இங்கே தான் நல்லூர்ல தான் கம்பல்ல அதுக்கு எங்கேயும் போக முடியாது. இப்போதான் ஒரு வருஷம் ஆயிடுச்சு கம்பெனி போயிட்டு. நாட்டு மாதம் அப்போ செஞ்சோம். கொஞ்சம் காசு வாங்கிட்டோம். கார்த்தி மாதத்தை பார்த்துங்க ஒரு 10 கூட அவங்க போய் வேலை கேட்ட மாதிரி பண்ணிடுங்க. ஏன்னா தீபத்தில் தான் எப்படி வரும், மழை அதிகமாக மழை இருந்ததுன்னா எல்லாம் புரட்டாசி மார்கழியில் பண்ணிக்கலாமா. நீங்கள் எப்படி பாருங்க, மார்கழியில் எல்லாம் ஃப்ரீயாக இருப்பீங்க, அது மார்கழியில் பண்ணிக்கலாமா. ஏன்னா நீங்கள் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணுறதுனால சொல்கிறேன், யார் தெரியும் வருஷம் வருஷம் அப்படி ஒரு மழை டைமாகவும் இருக்குது, அப்புறம் நம்ம தீப டைமா இந்த